அடியே ஒரு சோப் ஒன்று வாங்கிட்டு போ. என்னம்மா வரேன். ஐயோ அப்பா என்ன வெயில். இந்த பக்கெட்டை யார் நடுவில் வச்சா சார்? எங்கடி போற? இது தனிந்தது காடு. ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு தேடு. இங்க இருக்கு இது இருக்கு. ஐ இந்த இருக்கு. பழம் மாதிரி இருக்கே. ஃபர்ஸ்ட் இந்த பழத்தை ரெண்டா வெட்டிக்கோங்க. வெட்டின பழத்தால தோல் தனியா பழம் தனியா எடுத்து கட் பண்ணி மிக்ஸி ஜார்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்புக்காக கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜார்ல போட்டு அடின்னு அடிச்சிட்டேன். அதை அப்படியே ஒரு கிளாஸ்ல மாத்திட்டு குடிச்சு பார்த்தா சும்மா வேற லெவல்ல இருக்குதுங்க. அப்பாடா இப்பதான் நல்லா இருக்குது.